Hi, this is Arya. Please subscribe to Talks of Cinema. From when film industry started, from that time, from that period, Rumba drama till ava. Now, okay. It is coming on love-based, action-based. Yesterday, I went to Swami in Ocean. Appadiya? Yeah. Okay. Yesterday, I went to Pondicherry. So, we went in between of that sea, in between of sea, and I jumped in there. But sometimes what happens is what we are in real life. People will take it in a wrong, different way. Don't prefer that actually. I want to go there. I don't plan. If I get time now, I will leave today. Surprising. Where it will go, I don't know. Rajnikanth, sir. Okay. I will say, sir, show me that style. Sir, show me that style. Sir. Hi, this is Vikram. You're watching me on Talks of Cinema. Actually, இப்போ என்னன்னா சிவா மனுஷன் சக்தி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே தமிழ்ல ஒரு படம் மிகப்பெரிய எஸ்எம்எஸ் அப்படின்னு ஜீவா சார் நடிச்சது. அந்த படம் நீங்க பாத்துருக்கீங்களான்னு தெரியல. அது ஒரு ஃபன்னான படம், ஜாலியா மச்சி ஒரு கோட்ரு சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு ஜாலியான படம். பட் அப்படியே சீரியல் வரும்போது சீரியல் வந்து கொஞ்சம் ஃபன் இருந்தாலுமே நிறைய சீரியஸான விஷயங்கள் தான். நாங்களே ஃபர்ஸ்ட் சிவா மனுஷன் சக்தி ஓகே இந்த சீரியலும் ஜாலியா இருக்குமா அப்படின்னு தான் யோசிச்சோம். பட் ஆனால் டோட்டலா டிஃப்ரெண்ட். ஓகேங்களா? ஸோ அந்த டைட்டிலை பற்றி கேட்டோம், உங்களுக்கு என்ன தோணுச்சு ஃபர்ஸ்ட்? அந்த டைட்டில் தான் கிளிக்கே நினைக்கிறேன். நம்ம அப்புறம் வி தாட் அ டிஃப்ரெண்ட் டைட்டில் இன் த பிகினிங். ப்ரொடியூசர் அண்ட் வி ஆல் டிஸ்கஸ்ட் அண்ட் நோ இட் வாஸ் அ டோட்டல் டிஃப்ரெண்ட் டைட்டில். ஐ வில் நாட் டிஸ்கஸ் அபவுட் தட் ஆக்சுவலி. ஃபைனலி தே சேட் தே கேம் அண்ட் சேட் நோ வி ஆர் கோயிங் டு புட் லைக் சிவாம்சுர சக்தி. நைஸ் நேம். That characterizations are like that. And okay. That it was like suitable for that serial, like that story. Okay. So I thought it is very nice, I said. Okay. I didn't know SMS. I knew only Siva Mantra Shakti. Okay. A short form. Short form. I got from that SMS. And it's good. I felt very good actually. In the beginning, I got very good response from audience actually. Okay. Very good response. Siva Mansur Shakti was started with they made like a so warm welcome to me to Tamil Nadu. Okay. I'm so thankful because of that. அந்த நேரில் அந்த லவ் இருக்குல்ல, நேரில் உங்களை பார்க்கும்போது நீங்கள் ஏன்னா ஒரு மால் போனாலும் ஓகே, சூப்பர் மார்க்கெட் போனாலும் அங்கே கொடுக்குற அந்த ஏன்னா இப்போ மெசேஜில் எல்லாம் பண்ணுவாங்க ஓகே, பட் நேரில் தான் அது நம்ம உண்மையாக ஃபீல் பண்ண முடியும்ல. ஃபார் ஆர்டிஸ்ட் நோ வாட் திங்ஸ் வில் கிவ் ஸோ மச் ஹாப்பினஸ் when they say we see that excitement on their face happiness. Okay, we enjoy that. Personally we enjoy that. We feel very good and proud, like see we are making someone smile happy. Ama we are making someone so excited. Mm. In that moment they will be very happy. Okay, that we feel very good. Because of me something is so people are laughing. No, okay. Ama if I'm dull, you will also be dull. Any reaction or that never come. Because of me something is happening. Because of me you are laughing. Because of me you are getting excited. That is more excitement for me. Okay, ungalku or happiness irukku, so much kick and or happiness irukku ungalku. And for artists it's a peak level enjoyment, peak level that happiness will comes when they see like this. And second one, when they go their movies. If I do some movie, if I go to theater, to the theater, okay, when I will listen that whistle sound. That kick. Okay, that is most what we call a proud moment na solla to the core. To the core un solla, that is from the core, that is a very happiest moment. Okay, for artist, being a actor, being a artist, that is most happiness things. Okay. Actually, நீங்கள் எந்த பேஸில் ஸ்கிரிப்ட்லாம் செலக்ட் பண்ணுவீங்க? பொதுவாக சில பேருக்கு வந்து ஒரு ஒரு விஷயங்கள் இம்ப்ரெஸ் பண்ண செலக்ட் பண்ணுவாங்க. உன்னை ஸ்கிரிப்டை இம்ப்ரெஸ் பண்ணணும் இல்லை உங்களோட கேரக்டரைசேஷன் இம்ப்ரெஸ் பண்ணணும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான அங்கேயும் நாலு சீரியல் மேலே பண்ணியிருக்கீங்க, மூவிஸ் பண்ணியிருக்கீங்க, ஸோ அதனால் கேட்குறேன். ஆக்சுவலி ஐ செலக்ட் ஸ்கிரிப்ட் பேஸ்ட் ஆன் லைக் I don't select normal scripts like love story, like action. Or a cliche format. From when film industry started, from that time, from that period. Rumba drama. Till now, okay. It is coming on love-based
action based. If hero heroine will love, villain will come, they will fight. Okay. Lastly, hero heroine சேர்ந்துருவாங்க. Villain 2012 it was there. And many scripts came. I said it was so normal subjects. Okay. I like usually, which is not there. Something that unique. Something unique I want. Okay. Something unique I choose. And I like more intellectual movies. Okay. Like brain related. They should think at least something is there. Okay. After watching movie, they should think once. A movie mudinju pogumbodhu edhana onnu eduthu ponom illa. What a movie it was. If they didn't understand also, they should know something is there, I should watch again. Kandipa. Like so many movies came related to brain, like intellectual movie, like psychological movies, so many movies came. I like that. Okay. That kind of scripts I like usually. Okay. And normal, like if we do love story, it will be very like very much intense, it should be there. Okay. So we should know that graph, how we are taking, how much depth we are taking to audience. Okay. That we should know, then it will work, love story and all. If you do intellectual movie, you know, everyone will think about it. That in that base I select அப்படி தான் பண்ணுவீங்க. ஓகே, ஆக்சுவலி என்னென்னா இப்போ வந்து நீங்கள் முன்னாடி நான் ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது ஒரு ஃப்ரெஞ்ச் பியர்டு வச்சுருந்தீங்க, இப்போ பியர்டு வச்சுருக்கீங்க. ஸோ அதை மெயின்டைன் பண்ணுறது ஒன்று இருக்குது, அந்த கேரக்டராகவே மெயின்டைன் பண்ணுறது அது ரொம்ப கஷ்டம் நினைக்கிறேன். மேபி உங்களுக்கு நிறைய அக்கேஷன் இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கன்னா வெளியே போகிறதா இருக்கலாம், உங்க நீங்க தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. சம் வெட்டிங், இஃப் ஐ வாண்ட் டு கோ சம் ப்ரோகிராம். ஆமா, அதே கேட்ட போறது. ஐ ஷட் கீப். சோ அது மெயின்டைன், ஒரு ஆக்டரா நிறைய விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியது இருக்கு. எல்லாருமே நல்லா சம்பாதிக்கிறாங்க, இது வச்சிருக்காங்க, ஆனால் தவிர்த்து ஒரு ஆக்டரா இருக்கும் போதும் அது தெரியும் நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும். டு ஹேர் கட், வி காண்ட் டு லைக், உங்களுக்கு பிடிச்சதை பண்ண முடியாது. சடனா வி காண்ட் டு எனிதிங். If I have shoot now, because I will tell you one, my brother marriage was there. Okay. My cousin brother. I wanted to go it, like, you know, it, he's so close to me. Okay. I wanted to go there, but here it is what happened. Telecast episode was not there. Okay, fine. So I need to attend here, whether I need to attend there. So I couldn't go there. You managed to go there? I was here. Okay. I shot that episode and all, we telecasted. I didn't go there. So this kind of situation will come. If you want to go somewhere, no, you can't. Put it, okay. Sacrifice sometimes you can't go. Okay. Anything it may be. அப்புறம் அங்கே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதாக இருக்கும்ல. Anything it may be. Okay. You can't go however you want, however you think. Okay. All of a sudden you can't do that changes and all. Likewise. ஓகே, இப்போ அப்புறம் வந்து சோஷியல் மீடியா அப்படி எடுத்துக்கிட்டா நிறைய பாசிட்டிவான விஷயங்களாக இருக்கும், சில விஷயங்கள் வந்து ஃபேக்காகவும் இருக்கும், சில விஷயங்கள் நெகட்டிவாகவும் இருக்கும். ஏன்னா சில பேருக்கு வந்து கரெக்டாக போடுவாங்க எல்லாமே, ஏஜ்லேருந்து எந்த ஊரில் பிறந்தாங்க, என்னென்ன மூவிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அன்றைக்கி ஒரு ஆர்டிஸ்ட்டை கேட்டேன், ஒரு படத்தை பற்றி கேட்டுட்டேன், அவர் சொல்கிற தம்பி நான் அந்த படமே பண்ணலடா அப்படின்றார். இல்லைனா உங்கள் விக்கிபீடியாவில் இருந்ததுன்னா, இல்லைடா அந்த படமே நான் பண்ணலன்னு நிறைய ஃபேக் நியூஸ் இருக்கும். நீங்கள் உங்களை பார்த்து சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது என்ன பத்தி என்னடா எப்படி ஒரு நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு நீங்க பார்த்து எக்ஸைட் ஆனது என்னது? நோ நோ, ஐ டோன்ட் திங்க் அபவுட் தட், பிகாஸ் ஹவ் வி கான்ட் ஸ்டாப் பீப்புள், லைக் வாட் தே ஆர் சேயிங். பீப்புள் ஹேவ் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஆல்சோ, பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், ஸோ வி ஷுட் நாட் திங்க் அபவுட் தட். பட் சம்டைம்ஸ் வாட் ஹேப்பன்ஸ், இஃப் வாட் வி ஆர் ரியல் லைஃப், வாட் வி ஆர் இன் ரியல் லைஃப், பீப்புள் வில் டேக் இட் இன் அ ராங் டிஃப்ரெண்ட் வே. ஓகே, தட் சம்டைம்ஸ் வி வில் ஃபீல் லைக் we can't do anything. Okay. One example I'll say. What we call, when I came here, my relative sent me that. There was people mentioned that I am 87 born. Okay. You're 32. People are sending me, my sister and all send me, you're 87 born. You're 87 born, they asked. No, I said, why? I sent you some screenshots, you just check it and I'll tell you, they said. And I went and I checked it. Everywhere, in Wikipedia also, they mentioned like 87th born. Okay. Which I born 89th born. 89, okay. And the Insta, you have put it correct, 89. Insta, Facebook, everywhere it is 89. So they mentioned it 87th. Okay. I said,
ஓகே வாட் டு டூ அது நம்ம எதுவுமே பண்ண முடியாது இல்லை நோ நோ வி கான்ட் டு எனிதிங் சம்டைம்ஸ் வி ஷுட் கீப் இட் தட்ஸ் இட் ஓகே ஆக்சுவலி என்னன்னா எனக்கு கரெக்டாக தான் பேசுறீங்க கரெக்டாக தான் கரெக்டாக தான் ஓகே எனக்கு என்னன்னா ஒருத்தரோட நேம்லேயே அந்த பவர் இருக்கும் இப்போ பொதுவாக அந்த விக்ரம் அப்படின்ற நேம்லேயே ஒரு பவர் இருக்கு நான் அது பண்ணுறேன் மீன்ஸ் த்ரிவிக்ரமா ம் ஸோ ஏன்னா இங்கே ஒரு பெரிய ஆக்டர் இருக்கார் விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு சியான் விக்ரம் ஃபேன் ஆஃப் விக்ரம் ஓகே ஸோ சின்ன வயசில் என்னென்னா நம்ம யாருனா பார்த்து வளரும் போது சரி நம்மளுக்கும் இந்த மாதிரி ஒரு ஆக்டர் ஆகணுமே அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும் ஸோ உங்களை யார் பயங்கரமாக இன்ஸ்பயர் பண்ணியிருக்கா நிறைய லைக் நிறைய பேர் இருக்கார் ஐ லைக் மூவி மூவி பார்த்து எனக்கு பிடிக்கணும் அது பர்டிகுலராக கிடையாது அந்த சிச்சுவேஷனில் அவன் நான் ஃபேவரட் ஹீரோ ஓகே அவர் தான் நான் ஃபேவரட் ஹீரோ ஹீ இஸ் மை ஃபேவரட் ஹீரோ ஓகே தோ ஐ கோ பை மூவிஸ் ஓகே பட் வென் ஐ வாஸ் கிட் ஐ யூஸ் டு வாட்ச் ராஜ்குமார்ஸ் மூவிஸ் அ லாட் ஓகே கன்னட ராஜ்குமார்ஸ் மூவி ராஜ் அண்ணோரு வீஸ் லைக் ஐ யூஸ் டு வாட்ச் ஹீஸ் மூவிஸ் லைக் எனி திங் அண்ட் மை வாட் வி கால் பாட்டி கிராண்ட் மதர் ஓகே grandmother used to say the stories and all raja he did so many raja like, stories ama movies kind okay. of movies we say that historical movies okay. he did so many historical movies I was so much into history okay. My grandmother used to say that stories and all because in that I used to put it that character in my mind that okay. raja that heroism should be there okay neenga apdi leave panna aarambichirunga the character okay get mass that I used to put in my mind I used to watch those kind of movies okay. historical movies so he was my favorite when I come to 5th standard 6th standard 5th 4th I started liking Salman Khan okay illa neenga sollanu nanche neengala Salman Khan maari dhaan irkeenga and the dress I like Salman and the body character and attitude and all I like him the way he is the presenting himself he's a stylish person kandipa I like his style his dressing sense and all so I started liking him and next obviously Hrithik Roshan okay and I started dancing like him like okay. body stunts okay these persons okay. and Tamil Telugu and I started watching because I am North Karnataka basically I'm from North Karnataka south movies that time we didn't see that much okay okay puridha so south movies nowadays is getting released over there ipo the world wide everywhere it getting released before it was not like that okay only kannada movies used to come there or else hindi movies okay most okay. of the hindi movies used to come andro because it's border of Maharashtra Solapur so adala ang release aayidu was releasing so much that time okay okay when I came to Bangalore then I started watching Tamil and Telugu. South movies okay south movies from there I got connected to south movies okay so I started liking Tamil movies mass like oh get the from where Onion ஓ விக்ரம் சார் அதுவும் விக்ரம் சார் ஐ பிகம் ஐ வாஸ் கிரேசி அபவுட் திஸ் தட் மூவி த வே தே ப்ளே இல்ல ஒரு அந்த மூணு டிஃபரண்ட் கரெக்டர்ஸ் எவ்ரிதிங் வாஸ் வெரி குட் ஆக்சுவலி ஐ பிகம் ஸ்டன் லைக் வாவ் வாட் இஸ் திஸ் ஓகே அண்ட் ஐ ஸ்டார்டட் சோ மச் வாட்சிங் சோ மச் தமிழ் மூவிஸ் தெலுங்கு மூவிஸ் அண்ட் கஜினி ஓகே ஸோ எல்லாம் நல்ல படங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க ஓகே இப்போ என்னென்னா சின்ன செக்மெண்ட்னா என்னென்னா ரெட் கலர் டிஷர்ட் போட்டு வந்ததுனால ஒரு ரெட் டாட் ரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்பேன் ஓகே பட்டு பட்டு நீங்கள் பதில் சொல்லணும் ஓகேங்களா ஒரு 10 கொஸ்டின்ஸ் ரேபிட் கொஸ்டின் ஆமாம் ரேபிட் கொஸ்டின்ஸ் ஓகேங்களா ஃபர்ஸ்ட் வில் ட்ரை ட்ரை பண்ணலாம் இஃப் நாட்னா நம்ம வேணாம் ஓகேங்களா கம்ஃபர்டபுளாக ஆன்சர் பண்ணுங்க இல்லைனா ஓகே ஓகே ஓகேங்களா உங்களோட ஃபர்ஸ்ட்டு செலிபிரிட்டி கிருஷ்ணா யார் ரெஹனா ஹே தேரே தில் மே வென் ஐ வாஸ் 6 7 ஸ்டாண்டர்ட் ஐ திங்க் சோ ஓகே ஸோ தட் தியா மிர்சா ஓகே தட் கேரக்டர் விச் ஹி பிளேட் இன் தட் ஃபுல் டீசென்ட் ரோல் தட் கைண்ட் ஆஃப் தட் கேரக்டர் ஐ லைக் ஒரு மணி ஓம்லியா டீசென்டா ஓம்லியா அதனால அவங்களுக்கு பிடிச்சது வாஸ் லைக் ஐ சா வென் ஐ சே வாவ் ஓ ஐ சே ஓகே வாட் அ கேரக்டர் தட் இஸ் ஓகே சூப்பர் அதுக்கப்புறம் ஒரு மூணு விஷயம் உங்கள் எப்பவுமே உங்கள் பர்ஸில் இருக்கும் அப்படின்னு என்ன விஷயங்கள்
த்ரீ திங்ஸ் எப்பவுமே உங்கள் பர்ஸில் வேலெட்டில் இருக்கும் அப்படின்னா என்னென்ன விஷயம்லாம் இருக்கும்? மை காட் காட் மை ஆக்சுவலி அவர் ஹோம் காட் இஸ் ஓகே. அந்த ஃபோட்டோ இருக்கும், அந்த ஃபோட்டோ அண்ட் மணி சம்டைம்ஸ் வில் பீ தி சம்டைம்ஸ் ஓகே. கார்டு மஸ்ட் அண்ட் ஷுட் கார்டு மஸ்ட் இப்ப எல்லாமே கார்டு தான் இல்ல. சோ இந்த மூணு விஷயம் கன்ஃபார்ம் இருக்கும். அப்புறம் ஃபோட்டோஸ், உங்களோட ஃபோட்டோஸ் அந்த மாதிரி இருக்குமா? பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ், பாஸ்போர்ட் ஃபோட்டோ தான் இருக்கும். ஓகே ஓகே, பாஸ்போர்ட் ஃபோட்டோ ஓகே. அதுக்கப்புறம் இன்னுமே ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்க பயப்படுற விஷயம் அப்படின்னா என்னது? பயப்படுற விஷயம், யூ அஃப்ரைட் ஆஃப். சில பேர் பேய்க்கு பயப்படுவாங்க, சில பேர் பாம்புக்கு பயப்படுவாங்க, சில பேர் நைட்டுக்கு பயப்படுவாங்க, சில பேர் மாடி மேலே நிற்கிறது கூட பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி எதனா விஷயத்துக்கு உங்களுக்கு பயம் இருக்கா? நம்ம சில்லி திங்ஸுக்கு ஓரளவுக்கு தைரியமான ஒரு தான் நீங்கள். ஓகே, I like water so much. Actually, so many people will scare for water. That's what I'm saying. I love so much water. Like, if you people live me in a sea, no? If you live me in a, like, ocean, if you give some support and if you leave me there also, I can go. Yesterday, I went to swim in the ocean. That's right? Yeah. Okay. Yesterday, I went to Pondicherry. So, we went in between of that sea. In between of sea and I jumped in there. ரொம்ப டேஞ்சர் தான் புள்ளீங்க. ஒன் ரூப் வாஸ் தேர், ஐ ஜம்ப் அண்ட் எவ்ரிவன் ஐ டுக் தட் வீடியோ அண்ட் ஐ புட் இட் இன் லைக் யூ நோ ஓகே இன் வாட்ஸ்அப் மை ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப். ஐ வாஸ் சேயிங் ஹே டோன்ட் டு திஸ் ஆல் என்னங்க இதெல்லாம். தட் டைம் ஐ டிட்ன்ட் ஸ்கேர், ஐ டிட்ன்ட் ஸ்கேர், ஐ டிட்ன்ட். அப்புறம் சொல்லும்போது தான் தெரியும். ஓகே, தென் when they said what will happen, ஏனா எல்லா டைம் ஒரே மாதிரி இருக்காது. தே said எல்லா டைம் ஒரே மாதிரி இருக்காது, பண்ணாதீங்க, எல்லாம் ரிஸ்க் எடுக்காது. கண்டிப்பா பண்ணலாம், உங்கள் ஹாப்பினஸ்க்காக நீங்கள் ரிஸ்க் எடுத்துட்டீங்க. ஓகே, நைஸ். ஓகே, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டீனேஜராக இருக்கும்போது, சின்ன வயசில் இருக்கும்போது வீட்டில் அடிக்கடி நீங்கள் சேட்டை பண்ணுற ஒரு விஷயம்னா என்னது? வீட்டில் நீங்கள் பண்ணுற ஒரு கிரேசியஸ் திங்னா என்னது வீட்டில் அப்பா அம்மா கிட்ட? ஒன் திங் ஐ வில் டெல் யூ, ஐ ஹஸ் டு கோ டு எக்ஸாம். ஓகே, எக்ஸாம் அண்ட் ஆஃப்டர் கமிங் பேக் மை பிரதர் யூஸ் டு சிட் in a house and he used to call me, hey, bhai, why? Question paper kudu. Question paper. How much mass you wrote there? I used to say 80, 90, 95. Because I'll be expecting some gift from him, no? Okay, 80, 95. Wrote him. And he used to ask the answers, questions. Okay. What is this first question? If you ask them, I would just say only one answer in a different angle for all questions. For all questions. Okay. I would just say only one answer. Ure. I know that is not even right answer. Okay. I would just say connect to this answer, to this answer, this answer, to this answer. There will be no one story mark, one mark answer, 5 mark answer, 10 mark answer. If it will comes to 10 mark answer, I used to connect the answers. Okay. I know. நீங்க அப்படியே ஒரு ஸ்டோரி பில்ட் பண்ணி சொல்லுங்க. அவரை நம்பிடுவாரா? In that way I used to say that, in that confidence. You'll believe, huh? You'll believe. And he used to believe that. And he, where he has that time, that much time. Okay. And he was a businessman actually. He okay. Businesses a lot. Hey. And wow, how he will know? He's please, a commerce please. Student and I was a science student. Okay. So okay. Super. Hey, super. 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 When mask came, no, I will not mention that. When mask card came and he saw like this, and I was like this. Enna anike nalla answer la sonniye inga poganuma namba vechirkinga avara. Okay, aprom adutha question. Okayla, or celebrity kidnap pannite போய் அவங்கள பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுன்னா யாரை கிட்னாப் பண்ணி போய் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க? ரஜினிகாந்த் சார். ஓகே, அவர் சே சார் ஷோ மீ தட் ஸ்டைல், சார் ஷோ மீ சார் கிவ் மீ தட் எனர்ஜி. ஓகே, சார் டீச் மீ தட் சார். தட் இஸ் தி ஏஜ் ஆல்சோ ஹி ட்ரை டு டு. கண்டிப்பா ஐ see him like even so many programs, you know how fast he is. அப்படி பட்டு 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 இல்ல, ஹி கோஸ் லைக் எனிதிங், தி எனர்ஜி ஃபாஸ்ட், தட் எனர்ஜி. ஓகே, அந்த லாக் இருக்காது அவர்கிட்ட. இஃப் ஹி ஸ்பீக்ஸ் ஆல்சோ இன் நவ ஆல்சோ இஃப் ஹி ஸ்பீக்ஸ் ஆன் ஸ்டேஜ் ஹி வில் பீ லைக் தி ஸ்டைல், தி ஸ்டைல்.
ஓகே பேசுவார்ல அது இயல்பா வருது இல்ல பிடிக்கும் எனக்கு. ஓகே அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு மாஸ் டைலாக் என்னது? ஒன் டைலாக் இஸ் கன்னடா, ஐ வில் டெல் இட் இன் தமிழ். ஓகே ஓகே. நான் பரவர்க்கும் பேரேவர் ஹவா, நான் பந்த மேல நந்தே ஹவா. புரியுது கேக் புரியுது. ஆக்சுவலி எனக்கு கேஜிஎஃப்ல சில டைலாக்ஸ்லாம் பிடிக்கும், தமிழ்ல இருக்கு. ஆக்சுவலி தமிழ்ல, ஆக்சுவலி வென் ஐ கேம் டு எஸ்எம்எஸ்னா ஐ செட் இட் இன் தமிழ். நான் ஒரு வரைக்கும் மொத்தம் வந்த ஹவா, நான் வந்தா நான் மட்டும்தான் நான் தான் ஹவா. ஐ யூஸ் டு டைலாக்லாம் மாசா இருக்கும்ல. ஆமா ஓகே. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, ஒரு ஹாலிடே கிடைச்சா, நீங்க பிஸியா இருக்கீங்க இங்க அங்க பிஸியா இருக்கீங்க, ஒரு பெர்ஃபெக்ட் ஹாலிடே கிடைச்சா எங்க ஸ்பெண்ட் பண்ணணும், எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும்னு யோசிப்பீங்க? ஐ டோன்ட் ப்ரிஃபர் தட். ஆக்சுவலி ஐ வாண்ட் டு கோ தேர், ஐ டோன்ட் பிளான். இஃப் ஐ கெட் டைம் நோ ஐ வில் லீவ் டுடே. சர்ப்ரைசிங்கா தான். வேர் இட் வில் கோ ஐ டோன்ட் நோ. ஓகே ஐ வில் பீ கோயிங். ஓகே இட் மே பீ கோவா, இட் மே பீ நார்த் கர்நாடகா, இட் மே பீ கர்நாடகா, இட் மே பீ தமிழ்நாடு. ஓகே I will start from there first. I will leave from that place, then I will decide where to go. Okay. Then when I will leave from here, then I will decide, okay, we'll go here, we'll go there. Sometimes what happens, when I will be in Bangalore, I will call some friends if I don't have shoot. No. All of a sudden they will say, tomorrow you don't have shoot. Mm. 2 days you'll be not having shoot. Mm. And I will call my friends and I will decide. They will be questioning like anything. They will keep asking questions. Where are we going? Aray, where are we going? Leave that note. Just first come. Let's go first from here. Okay. Then we will decide. Okay. First thing in the poll. Ellam plan kepaanga. Enga ponu, enna pandrom. Plan eduthittu enna pannuva. First thing in the kelamla va na solli. Okay. I will take them. Then when we will come back, we don't know. Okay. It may take 2 days, 3 days. Okay adum plan irukku while coming back now their faces will be like this. Okay edhukku vandom enna pannom adiyana. No because even they will be having some plans, right? Okay because they will be having family. Okay commitments irukum, commitments irukum. Okay like that I go. Okay appadi thambu. Okay கடைசி க்வெஸ்சன். ஓகேங்களா? ஓகே. எப்பவுமே நம்ம ஒரு கோட்ஸ் ஒன்று ஃபாலோ பண்ணுவோம். மேபி அது ரெண்டு லைனாக இருக்கலாம், இல்லை ஒரு பேராவாக இருக்கலாம். நம்மளை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி சில லைன்ஸ் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா பாசிட்டிவிட்டி, அந்த ஒரு வேர்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைஃப்பில் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அதேமாரி உங்கள் ஒரு கோட் விக்ரமுக்கு பிறந்தோம் அப்படின்னா என்ன கோட் சொல்லுவீங்க? பி ஹாப்பி, பி பாசிட்டிவ் ஆல்வேஸ், டோன்ட் திங்க் நெகட்டிவ் டூ மச். ஓகே பிகாஸ் இஃப் யூ திங்க் நெகட்டிவ் what you going to do, you will not do that. And the valaya panna mudiyadhu puriyudhu. If you are thinking, if you keep thinking negative mudiyuma things, mudiyuma illaya the doubt I think na in the flip panna mudiyuma illaya na adha think neenga stunt liye irkinga neenga pannite irukana adu panna mudiyum panna mudiyala puriyudhu panna mudiyadhu panna mudiyadhu ama we should make myself 100% But we will be needing so much practice for that. So we should be positive. Okay. And we should be very happy. Okay. If you want to do anything, you should be very happy. Kandipa. You should be very like, that should be very desirable for you. Okay. And you put a post on Insta, work silent, your success should speak. Yeah, your success should speak. Aamma. See, wherever I go, I will not talk about my success. My success should talk. Aamma. I don't prefer that thing which is like, you know, I should praise myself. Praise yourself, okay. Na ipdi na apdi na andha maari na level la vera na level la work out panna adu mattavanga pesanum. Yeah yeah okay na work paathu mattavanga pesanum. Super andha maari ivar irukka. Super I should be sad. Kandipa kandipa. And whatever you deserve you will get it. Sure sure. நீங்கள் ஏதோ நீ என்ன டிசர்வ் பண்ணுறீங்க அது உங்களுக்கு வரது உங்களுக்கு வந்துடும். டெஃபினெட்லி இட் வில் கம். ஓகே யூ ஷுட் நாட் சே லைக் திஸ் ஸோ ஐ வாண்ட் திஸ் யூ பீப்புள் ஆர் யூ நாட் கிவிங் மீ லைக் திஸ் அண்ட் ஆல். ஓகே இஃப் யூ ஒர்க் ஹார்ட் யூ வில் சக்சீட் அவ்வளோதான். ஸோ இஃப் ஐ கம் அவுட் ஆஃப் யுவர் அவுட் சைட் ஆஃப் யுவர் ஆஃபீஸ் வை யூ நாட் டேக் மை இன்டர்வியூ இஃப் ஐ சே லைக் திஸ் வாட் யூ சே ஐ ஷுட் ஒர்க் லைக் தட் அண்ட் யூ வில் பீப்புள் வில் கால் மீ. ஓகே டெஃபினெட்லி இட் வில் கம் டு யூ. கண்டிப்பாக definitely yes example solradhe samaya irukku you should be that person
ஓகே தென் யூ வில் கெட் தட் ஷூர்ண்ணா தென் ஐ ஃபாலோ தட் ஓகேண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா வந்ததுக்கு ஏன்னா நிறைய பிஸியான ஷெடியூலில் நீங்கள் வந்து எங்களுக்காக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி இட்ஸ் அ ப்ளஷர் டு இன்டர்வியூ அண்ட் ஆடியன்ஸ்க்கு உங்கள் ஃபேன்ஸ்க்கு எதனா சொல்லணும்னா ஸோ ப்ளீஸ் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் சப்போர்ட்டிங் மீ இங்கே சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க எனக்கு இந்த டீமுக்கு அதுக்கப்புறம் கப்புச்சி வழங்கும் ஒரு ஸ்மால் கிஃப்ட் ஹாம்பர்ண்ணா தேங்க்யூ ஓகே தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் அலாட்ண்ணா ஓகேண்ணா இஃப் யூ லைக் மை இன்டர்வியூ ப்ளீஸ் டூ ஷேர் லைக் அண்ட் கமெண்ட்